5 மாசம் கழிச்சு சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்கலாம்னு ஆசையா நம்ம சொந்த ஊர் பக்கம் கிளம்புனா, ட்ரெயின மிஸ் பண்ண தெரிஞ்சோம். அன்னைக்கு ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் இருந்துச்சா, அத முடிச்சுட்டு அவங்க வரதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிருச்சு. லாஸ்ட் 2 நிமிஷத்துல தான் போய் ட்ரெயினையே பிடிச்சோம். அப்பாடான்னு நிம்மதியா ஏறுனா, உள்ள பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆயிருச்சு. என்னடா ஒரு குஷன் சீட்ட கூட காணோம். கிட்டத்தட்ட 1 மாசத்துக்கு முன்னாடியே வையில புக் பண்ணோம். சம்மந்தமே இல்லாம வேற ஏதோ ஒரு பக்கம் விழுந்திருக்கு. மாத்தி கீத்தி ட்ரெயின் ஏறிட்டோமோன்னு ஒரு பயமாயிருச்சு. அப்புறம் டிடிஆர்ட்டலாம் கேட்டு, அவங்க நீங்க புக் பண்றப்போ உங்களுக்கு இந்த கம்பார்ட்மெண்ட் விழுந்திருக்கும். நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. சொஃபிஸ்டிகேட்டடா இருக்கும் அப்படின்னாங்க. எங்களுக்கு என்ன அப்படின்னா, யாழிலாக்கு கரெக்டா விளையாடுறதுக்கு 2 பசங்க இருந்ததுனால பீஸ்ஃபுல்லா வந்து மதுரையில கால வச்சாச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் மதுரைக்கு வந்தோமா, எல்லா சொந்தத்தையும் பார்க்கவும் ஒரே குஷி. வாயெல்லாம் பல்லு, அப்படி ஒரு அரட்டை. எனக்கா கலகலப்பா இருந்தாதான் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். நேத்து தான் ஃபீல் பண்ணேன், என்னதான் சென்னையில நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் நம்ம சொந்த ஊர் மதுரை போல வராதுப்பா. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதும் ஈவினிங் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு நைட் செகண்ட் ஷோ பைசன் படத்துக்கு போயாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்தேன். எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்து ஹீரோவோட அப்பா தான். உங்களுக்கு யார் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.